ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா கிறிஸ்மஸ்க்காக நம்ம கிராக்கர்ஸ் வந்து வாங்கியிருக்கோம். உங்களுக்கு இந்த கிராக்கர்ஸை வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறோம். கிறிஸ்மஸ் அன்றைக்கி வந்து பகல் கிராக்கரும் வாங்கியிருக்கோம், நைட் கிராக்கர்ஸும் வாங்கியிருக்கோம். அதான் உங்களுக்கு இன்றைக்கி அன்பாக்சிங் பண்ண போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ள அவ்வளோ கிராக்கர்ஸ் தான் இருக்குது. 5 பற்றி கொடுத்துருந்தாங்க. இப்போ நான் டைம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா 10:30 ஆகுது. ஏன்னா நான் காலையில் வந்து பாதி வீடு வெடிச்சிட்டேன் வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி. 5 பற்றி கொடுத்துருந்தாங்க, அதில் இப்போ 4 பற்றி வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தோன்னா இப்போ எல்லாமே உங்களுக்கு ஒன்று ஒன்றா எடுத்து காட்டுறேன். டெஸ்டிங் வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அடுத்த 15 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் ஸ்பார்க்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. 10 பீசஸ் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 10 சென்டிமீட்டரில் ஸ்பார்க்லர்ஸ் கலர் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் 10 பீஸ் இருக்கும். அடுத்த ஃப்ளவர் பாட் புசோனம். அடுத்த ஹைட்ரோ பாம். உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது மட்டும் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் ஒன்று நான் வந்து வெடிச்சிட்டேன். சவுண்டு வேறு லெவலாக இருந்து டெஸ்டிங் வீடியோலாம் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அடுத்த ஃப்ளவர் பாட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணிடுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ கலர் கோட்டி செமையாக இருக்க போகுது. அடுத்த பார்த்தோன்னா சரம். காலையிலே ஒரு சரம் போட்டுருவோம். 5 சரம் வாங்கியிருந்தோம். இப்போ நம்மகிட்ட 4 இருக்குது. சரம் வச்சுருக்கோம். அடுத்த பார்த்தோன்னா ஹைட்ரோ பாம் தரும் புல்லட் பாம். இது அதை விட டபுள் மடங்கு சவுண்ட் இருக்கும். இப்போ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இதுலேயும் நான் ஒன்று டெஸ்ட் பண்ணிட்டேன். மொத்தம் நம்மளுக்கு 3 கலரில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்த பார்த்தோன்னா ராக்கெட்டு, பேபி ராக்கெட்டு. ஸ்மால் சைஸ் தான் இந்த வாங்கியிருக்கோம். உங்களுக்கு ஓப்பன் பண்ணிட்டுறேன். காலையில் ஒரு 2 வெடிச்சிட்டேன். செம ஹைட்டு போகும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மீடியமான ஹைட்டு போகிறோன்னா நம்ம இது வாங்கலாம். அடுத்து நம்ம பார்க்குறது சக்கரா, பிக் சக்கரான்னு போட்டிருக்காங்க. இது நம்ம இன்றைக்கி நைட் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். வீடியோ உங்களுக்கு வரும். அடுத்த 2 பாக்கெட்டு பிஜில் வெடி கிராக்கர். நல்ல தரமாக வெடிக்குது. ஒரு பாக்கெட்லேயே 100 பீஸ் போட்டிருக்காங்க. 2 பாக்கெட் வாங்கியிருக்கோம் இதில். அடுத்த குருவி வெடி பிக் சைஸில் குருவி வெடி கொடுத்துருக்காங்க. அடுத்த கடைசியில் தான் நம்ம வந்து அவுட்டு 1 சைடு 1 பைப் அவுட்டு 1 இன்ச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும். இதை வந்து நம்ம நியூ இயர் 12 மணி அன்றைக்கி நம்ம வந்து ஃபயர் பண்ண போகிறோம். அது வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ கிராக்கர். இதை தான் நம்ம இன்றைக்கி கிறிஸ்மஸோட அன்பாக்சிங் வீடியோ ரிவ்யூ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய பேருக்கு நோட்டிஃபிகேஷன் போகிறதில்ல. அதனால் இந்த நம்ம வீடியோ பார்க்குறவங்க 2 ஃப்ரெண்டுக்காக ஷேர் பண்ணுங்கள். அடுத்து நீங்கள் லைக் போடுங்க. நீங்கள் லைக் போடுறது தான் என்ன அடுத்த வீடியோவுக்கு போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இதோட டெஸ்டிங் வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். தேங்க்யூ.